ஐயா இப்போ தலைவர் துணைத் தலைவர் இந்த ஊரில் செய்ய முடியாதுன்னு சொன்ன வேலை ஏதாச்சும் இருக்கா, செஞ்சு முடிச்சிருக்காரா? இப்போ வந்து 5 லட்ச ரூபா மதிப்பீட்டில் வந்துங்க வெள்ளாள வளையம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. பணிகளும் கரெக்டாக செஞ்சு வந்து அரசு வந்து சிறந்த தலைவர் துணைத் தலைவர் விருது கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையான செய்திகளை உடனுக்குடன் தருவது உங்களின் முக்கிய செய்திகள். முக்கிய செய்திகளின் இன்றைய நிகழ்வுகள். கோவை மாவட்டமே வியந்து பார்க்கும் ஓர் கிராமம் வெள்ளாளப்பாளையம் கிராம ஊராட்சி என்றால் அது மிகையாகாது. ஓர் ஊராட்சி தலைவர் நினைத்தால் தான் சார்ந்த மாவட்டத்தையே தங்களது கிராமங்கள் நோக்கி பார்க்க வைக்க முடியும் என்பதற்கு வெள்ளலூர் ஊராட்சியின் தலைவர் பத்மபிரியா செந்தில்குமார் மற்றும் துணைத் தலைவர் செந்தில்குமார் சிறந்த உதாரணம். பொள்ளாச்சியில் இருந்து நெகமம் செல்லும் வழியில் பயணம் செய்தால் உடுமலைப்பேட்டை, தாராபுரம், பழனி செல்லும் பைபாஸ் சாலையில் இருபுறமும் தென்னை தோப்புகள் நிறைந்த பசுமையான சாலையில் நம்மை வெள்ளாளூர் ஊராட்சிக்கு வழிகாட்டும் பெயர் பலகை நம்மை வரவேற்கும். எங்கும் மரங்கள் சூழ்ந்து மிகவும் சுத்தமான அகலமான ரோடுகள், ஒவ்வொரு தெருவும் சுத்தமாக உள்ளதையும் அனைத்து பகுதியிலும் அகலமான கழிவுநீர் கால்வாய்கள் என்று மிக அழகாக காட்சியளித்தது. செய்ய முடியாத வேலைகள் இல்லை, செய்யோன்னு நினைச்ச வேலையை பூரா செஞ்சு முடிச்சிருக்காரு. இப்போ ஆள் 3 இப்போ செய்யறக்கா உண்டான ஆயத்தம் ஆயிட்டு போய் போராடி வாங்கிட்டு வர்றாருன்னு சில பேர் சொல்றாங்க. அந்த மாதிரி வேலையை அது வந்து ஹாஸ்பிட்டலு, இந்த மாதிரி பெரிய மெயின் ரோடுகள், அந்த டேங்க்கு, இந்த மாதிரி எல்லாம் செயல்படுறாரு. 2019 என்னை மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் அப்படியே ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு அரசியல் அனுபவம் இருக்கா? முன்னனுபவம் இல்லைங்க, கணவருடைய ஒப்புதல் தான். இப்போ நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு அப்புறம் இந்த ஊராட்சியில் வந்து என்னென்ன பண்ணியிருக்கிறீங்க? நிறைய பண்ணியிருக்கோம். ஜேஜேன்னு வந்து 3 டேங்க்கு, சம்பு, 1 லட்சம் லிட்டர்லாம் மறுபடியும் ஒரு டேங்க்கு தொக்க முடியல. 2 ஊராட்சிக்கு சேர்ந்த கிராமத்துக்கு சேர்ந்தது எங்கள் வெள்ளாளப்பாளையம் ஊராட்சி பண்ணி கொடுத்துருக்குங்க. ட்ரைனேஜ் ஒர்க்கு என்ஆர்ஜிஎஸில் 3 கட்டியிருக்கோம். அப்புறம் என் பேர் மகேஸ்வரிங்க, நான் 3வது வார்டு மெம்பராக இருக்கேன். இப்போ உங்கள் ஊராட்சி தலைவர் பற்றின கருத்து எப்படி, உங்கள் செயல்பாடு, இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஊராட்சி தலைவர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் நாங்கள் வந்ததுக்கும் நிறையா நாங்கள் இது முடிய நல்லது பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம் ஊருக்குள்ளே. இல்லை செயல்பாடுகள், ஊராட்சி தலைவர் துணைத் தலைவருடைய செயல்பாடுகள் நல்லபடியாகவே எல்லாமே செஞ்சிட்ருக்கோங்க. பணிகள் எல்லாம் எப்படி நடந்துட்டுருக்குது? பணிகள் நல்ல முறையில் நடந்துட்டுருக்கு. எந்த விதமான குறைபாடுகளோ இதெல்லாம் கிடையாது? இல்லைங்க, இது முடியல. எதுவும் இப்போ வார்டு மெம்பருங்கிற முறையில் வந்து ஊராட்சியில் வந்து ஏதாச்சும் ஊழல்கள் நடக்குதா? இல்லைங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை. வாய்ப்பே கிடையாது. இல்லைங்க, வாய்ப்பு இல்லை. ஒரு சிறந்த தலைவராக வந்து இந்த ஊராட்சியினுடைய துணைத் தலைவரும் இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாங்க. பத்மபிரியா செந்தில்குமார் தலைவராக பதவியேற்று கடந்த 1.5 வருடத்தில் மக்களின் அடிப்படை தேவைகளை மிக சிறப்பாக செய்துள்ளார். 9 வார்டுகளை கொண்ட வெள்ளாளூர் ஊராட்சியில் 4000 மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சியில் 5 முனை போட்டி நிலவினாலும்
தலைவர் பதவிக்கு போட்டியிட பத்மபிரியா செந்தில்குமார் மக்களின் ஆதரவுடன் மிக எளிதாக வெற்றி பெற்றார். பொள்ளாச்சி வடக்கு வெள்ளாவிளையம் ஊராட்சியில் இதே ஊரில் தான் நான் வசித்து வர்றேன். இதே ஊர் தான் பிறந்தது, மேரேஜ் பண்ணினது எல்லாம் இதே ஊர் தாங்க. கடந்த 10 வருஷம் காலமாக வந்து இந்த ஆட்சியில் யாரும் இல்லை. எதுவுமே இந்த ஊருக்கு வந்து கரெக்டாக நடைபெறாமல் இருந்தது. இப்போ செந்தில்குமார் அவர்கள் துணைத் தலைவரும் பத்மபிரியா செந்தில்குமார் அவர்கள் தலைவராகவும் வந்ததுக்கப்புறம் வெள்ளாவிளையம் கிராமத்தில் நிறையா ரோடுகள், சாலைகள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு அன்றாட தேவைகள் வந்து என்னென்னு கேட்டு வீடு வீடாகவும் ஒவ்வொருத்தருக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. நமது இணையதள செய்தி சேனலுக்காக சிறப்பு பார்வையில் வெள்ளாளூர் ஊராட்சி தலைவர் பத்மபிரியாவையும் துணைத் தலைவர் செந்தில்குமாரையும் சந்தித்தோம். துணைத் தலைவர் பதவிக்கு செந்தில்குமார் ஒருமனதாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். மொத்தம் 9 வார்டு இருந்ததுங்க. இங்கிட்ட அனைத்து வார்டுகளிலும் சரிசமமாக அனைத்து பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஜல்ஜீவனில் 1,06,00,000 ரூபாய் திட்டத்தில் வந்துங்க வெள்ளாவிளையம் கிராமத்தில் 3 மேல்நிலை தொட்டி, ஒரு சம்பு, பெரியார் பகுதியில் ஒரு மேல்நிலை தொட்டி, வாட்டர் போர்டில் தொப்பம்பட்டி கிராமத்தில் 1,00,000 கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி மற்றும் ஊராட்சி பணியில் பார்த்தா நம்ம சுகாதாரத்துக்காக அனைத்து வீதிகளும் வடிகால்களும் பராமரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. பயன்படாமல் இருந்து வந்த அனைத்து சுகாதார வளாகமும் 3ம் பராமரிப்பு செய்து இப்பொழுது பயன்பாட்டில் உள்ளது. மற்றும் இப்பொழுது 14 ஃபைனான்ஸ் 15 ஃபைனான்ஸ் நிலையில் இப்போது 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரோடு மற்றும் கான்கிரீட் ரோடுகள், வடிகால் வசதிகள் இப்போது பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஊரில் வந்து கான்ட்ராக்ட் ஒர்க் ஒப்பந்ததாரர்கள் அடிப்படையில் தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லையா? ஆமாம். இப்போ சில ஊராட்சிகளில் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தாரர்கள் சரியாக வந்து வேலை செய்யாமையோ அல்லது வந்து அளவு வந்து கூட்டி குறைச்சோ இல்லை பொய் கணக்காக எழுதுற மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய ஊராட்சிகள் இருக்குது. இந்த ஊராட்சி பொறுத்த வரைக்கும் ஒப்பந்தாரர்களுடைய பணி எந்த அளவுக்கு? நாம் வந்து முதல்ல அவங்ககிட்ட சொல்கிறதே வந்து ஒரு பணி முதல்ல கொடுக்குறோங்க, நல்ல முறைக்கு இருந்தால் தான் அடுத்த கான்ட்ராக்ட் அவங்களுக்கு, இல்லாட்டி நாங்கள் அதை வந்து அப்செட் பண்ணுறது இல்லைங்க. அதுக்குமே வந்து நாம் முதல்ல சொல்லும் போதே நீங்கள் தரம் இல்லை என்றால் அதுக்கே நாங்கள் வந்து கேன்சல் பண்ணுவோம். கூட இருந்தே நான் துணைத் தலைவரை நாங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் பார்க்கணுங்க. இதில் மட்டும் இல்லாமல் அவங்க அதிகாரிகள் நாங்கள் வாலண்டியாக நீங்கள் வந்து ஒரு பகுதி போட்டதையும் அவங்களுக்கு வர சொல்லி பார்க்க சொல்லி தான் அடுத்தது போட சொல்லுவாங்க. அவங்க பேர் என்னங்கண்ணா? பரமசிவங்க. நீங்கள் வந்து இந்த ஊரில் எத்தனை வருஷம் பார்க்குறீங்க? நான் வந்து இப்போ 60 வருஷம் ஆச்சுங்க. 3 கலக்கத்தை இங்கே இருக்கிறதுங்க. அப்படிங்களா? இப்போ இந்த ஊரில் வந்து என்னென்ன வசதிகள், இப்போ புதுசாக வந்து தலைவர் பதவி வைத்தாங்களே, இந்த 1.25 வருஷம் 1.5 வருஷம் 2 வருஷம் ஆக போகுது இல்லையா? இந்த 2 வருஷத்தில் வந்து இந்த ஊரில் வந்து தலைவரோட இது என்னென்ன வசதிகள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க? தலைவர் ஃபண்டில் வந்து இப்போ காங்கிரஸ் ரோடு போட்டுருக்காங்க, மாரியம்மன் சுற்றி கல்விங்க ஒட்டிக்கிறாங்க. இப்போ இந்த ரெட்டினால மராமத்து பணி வேலை செஞ்சுக்கிறாங்க. இப்போ புதுசாக காங்கிரஸ் போட்டு அந்த ஊர் சுற்றி கழிவுடமெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறாங்க. தண்ணிட்ட வசதி பார்த்தீங்கன்னா இப்போ 4 டேங்கு மேலே ஒயிட் டேங்க் கட்டிக்கிறாங்க, உயரமாக செப்டி டேங்க் 3 கீழே கட்டிக்கிறாங்க. இது தொப்பம்பட்டி பஞ்சாயத்து சேர்த்து கிராமம். இந்த 2 கிராமத்தில் வந்து இவர் வந்து 1.5 வருஷத்துல எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கழிவுநீர் வசதிகள் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறீங்க? எத்தனை வார்டுகளை வந்து கழிவுநீர் வசதிகள் முழுமையாக வந்து முடிக்கப்பட்டிருக்கு? முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஊராகிய இந்த வெள்ளாவிளையம் கிராமம், தொப்பம்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய வடிகால் அனைத்துமே வந்து ஒரு 80% உண்டான வேலைகளை நாங்கள் முடிச்சிட்டோங்க. மீதி வந்து பராமரிப்பு பணிகள் தான் இருக்குதுங்க. புதுசாக பண்ணக்கூடிய வடிகால் வசதிகள் செஞ்சிட்டோம். பராமரிப்பு பணிகள் ஊராட்சியில் நடந்து கொடுத்துருக்குதுங்க. இப்போது நான் உங்களை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க, கல்வி உதவித்தொகை, அதாவது ஊர் மக்களில் சில பேர்கிட்ட பேசும்போது +2 படிக்கிற குழந்தைகளுக்கும் 10th படிக்கிற குழந்தைகளுக்கும் வந்து மேற்படிப்புக்காக வந்து நீங்கள் கல்வி உதவித்தொகை செஞ்சுக்கிறதா சொன்னாங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே பாஸ் பண்ண குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும்.
இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு, அல்லது வந்து நீங்கள் வருஷம் வருஷம் இது செய்கிறீங்களா, இல்லை துணைத் தலைவராக இருக்கிறனால மட்டும் இது செய்கிறீங்களா? இது வந்து இப்போ பஞ்சாயத்து தலைவராக வந்ததுனால வந்த ஒரு காரியம் இல்லைங்க. இதுக்கு முன்னால் கட்சி இது வந்து கழக தளபதி அவர் கலைஞர் அவங்க வழியாக வந்து ஒன்றிய செயலாளர் வந்து இது நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் அந்த டயத்தில் ஒன்றிய செயலாளர்கிட்ட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சுந்தரம் ஐயா அவர் நினைவாக வெள்ளாவளையத்தில் வந்து நீங்கள் ஏதோ பண்ணியாகணும். கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக அவர்கிட்ட நான் கேட்டதன் அடிப்படையில் வந்து இந்த வருஷம் நான் வெள்ளாவளையத்துக்கு பண்ணிடலாம் அப்படின்னு ஒன்றிய செயலாளர் மருந்துவேல் அவர் வந்து இதை முன்னெடுத்து எனக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. நானும் அவருக்கு ஒத்துழைப்பாக எல்லாம் பண்ணி செஞ்சு அது 86 குழந்தைகளுக்கு இங்கே வெள்ளாவளையத்துக்கு கொடுத்துருக்கேன். நான் வெள்ளாவளைங்க கணேஷ் எம்பேருங்க. எங்கள் ஊர் தலைவர் பத்மபிரியா செந்தில்குமாருங்க. அது வந்ததுலேருந்து எல்லாம் நீட்டாக எல்லாம் பண்ணுறாங்க. கோயில் விசேஷம் ஒரு ஸ்கூலுங்க காம்பவுண்ட் சோறு இப்போ ஒரு தார் ரோடு காங்கிரீட் ரோடு போடுறாங்க. அப்புறம் லெட்டின் வசதி எல்லாமே நீட்டாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. அப்புறம் கழிப்பிட வசதியும் எல்லாம் நீட்டாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. வேறு தூர்வாரி இருக்கிறாங்க. இந்த கிணத்தை நீட்டெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. தலைவர் வந்ததுலேருந்து எல்லாம் ட்ரைனேஜரு ரோடு வசதி எல்லாமே நீட்டாக செஞ்சு மக்களுக்கு நல்ல பயன்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த ஒரே ஊராட்சியில் கணவன் மனைவி அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு பணிகள் உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்காது? 100% உதவியாக இருக்காது. ஏன்னா நான் வெளியில் இருந்தால் அவர் பார்த்துக்குவார், அவர் வெளியில் போகிற நேரத்துக்கு நான் பார்த்துக்குவேன். ஏன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தங்குதடை இல்லாமல் பண்ண முடியுது. இப்போ எந்த காரியமே ஒரு ஸ்டாப் ஆகிறது இல்லை. அந்தந்த நேரத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. ஈஸியாக ஊராட்சியில் வந்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் ஸ்டாப் ஆகிறதுக்குண்டான நிலை இல்லை. சில பேர்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க கிட்டத்தட்ட வந்து 2 கோடிக்கு பக்கமாக வந்து இந்த ஊராட்சியில் வந்து வேலை நடந்திருக்குது கடந்த 1.5 வருஷம் சொன்னாங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் எடுத்துருக்குறீங்க. இனி வர்ற காலங்களில் என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கிறீங்க? இப்போ இது வரைக்கும் வந்து ஊராட்சியில் நம்ம செய்யக்கூடிய வேலைகள் ரோடு டிச்சு இந்த சுகாதார பணி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேங்க. அது இல்லாமல் ஓஏபி பண்ணிக்கிறேங்க. ஊனமுற்றோருக்கு அவங்களுக்கு உதவித்தொகை வாங்கி கொடுக்குறோம். மகளிர் சுயதொழிலுக்கு குழு சம்மந்தப்பட்ட நலத்திட்ட உதவிகள் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் அவங்களுக்கு விதை இந்த மாதிரி இருக்கிறதால நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி நிறையா பண்ணி கொடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிறோம். இன்னும் விவசாயத்துக்கு உள்ள வந்து அக்ரிகல்ச்சருங்க வீடு திட்டம் இன்னும் வந்து இன்னும் பிஎம்ஐ திட்டமே நம்மளுக்கு இது வரைக்கும் ஒதுக்கலைங்க. இது வரைக்குமே நம்ம வந்ததுலேருந்து ஒதுக்கலைங்க. பசுமை வீடு வந்தது நாங்கள் பஞ்சாயத்து தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் ஒரே வீடு தான் வந்துருக்குதுங்க. வீடு வரலைங்க. நாங்கள் நிறையா ட்ரிப்பு கேட்டு பார்த்துக்கிறோம். வீடியோட்ட பயங்கர கேட்டு பார்க்குறோம். ஆனால் எந்த இதுவுமே இது வரைக்கும் அந்த இது எங்களுக்கு எதுவும் கிடைக்கலைங்க. இப்போது இந்த ஊரில் வந்து நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இருந்த கழிவுநீர் சாக்கடைகள், கிணறு தூர்வாறுதல் அல்லது வந்து பள்ளிக்கூடம் இந்த மாதிரி இடங்கள், குழந்தைகளுடைய மைதானம், விளையாட்டு மைதானம் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து முன்னாடி இருந்தது. இப்போ இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்க? அது நீங்கள் மக்கள்கிட்ட தெரிஞ்சுக்க வேண்டியது. நீங்கள் மக்கள்கிட்ட பொள்ளாச்சி வடக்கு ஒன்று வெள்ளாளப்பாளையம் கிராமத்திலிருந்து என் பேர் ஜெகதீஸ்வரி. என்ன படிச்சிருக்கிறீங்க? 12th படிச்சிருக்கேன். இப்போது இந்த கிராமத்தில் வந்து எது வரைக்கும் ஸ்கூல் எல்லாம் இருக்குது? ஸ்கூல் வந்து இப்போ வரைக்கும் இருக்கு. இதை வந்து இன்னும் உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்குது? ஸ்கூல் வந்து நடுநிலைப்பள்ளி ஆகணுமா, மேல்நிலைப்பள்ளி, இந்த எண்ணங்கள் ஏதாச்சும்? மேல்நிலைப்பள்ளி ஆகணும் எங்களுக்கெல்லாம் ஆசை. ஏன்னா எங்கள் குழந்தைகள் இங்கே தான் படிக்கிறாங்க. அதனால எங்களுக்கு மேல்நிலைப்பள்ளி ஆச்சுன்னா எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கேருந்து வந்து 5th மேலே எந்த ஊருக்கு போகணும், எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குது? இங்கேருந்து எப்படி இருந்தாலும் ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தூரம் போகணும். கொல்லப்பட்டி இல்லைன்னா ஆலாம்பாளையம் அந்த மாதிரி ஊருக்கு போகணும். இப்போ இந்த ஊர் பொறுத்த வரைக்கும் துணைத் தலைவர் அவரும் தலைவர் பத்மபிரியா அவங்களும் வந்து அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? எல்லாமே கரெக்டாக பண்ணுறாங்க. தண்ணி இல்லாததுக்கெல்லாம் கரெக்டாக தண்ணி போட்டு கொடுத்தாங்க. ஜேஜிஎம் திட்டத்தில் ஓஏபி வேணுங்கிறவங்களுக்கு யாருக்கு வேணுமோ அவங்களே வாண்டடாக போய் கேட்டு முடியாதவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. மகளிர் சுய உதவி குழுவுக்கும் வேணுங்கிற உதவி பண்ணுறாங்க. அதனால எங்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லை, பொதுவாக வந்து தலைவர் துணை தலைவி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிற ஊரில் வந்து நிறைய முறைகேடுகள் நடக்கிறத வாய்ப்பு இருக்கிறதா சொல்லுவாங்க.
இந்த ஊராட்சி பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு? இங்கே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, எல்லாமே கரெக்டாக நடக்குது. 2 பேரும் அனுசரித்து எல்லா வேலையும் செய்கிறதுனால எதுவுமே ஸ்டாப் இல்லாமல் நடக்குது. இடையில நிறுத்துறதெல்லாம் எதுவும் இல்லை, எல்லா வேலையும் கரெக்டாக நடக்குது. இங்கே வந்து குடிநீர் வசதி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது? ஃபஸ்ட்டு வந்து நிறைய வீட்டுக்கு லைனெல்லாம் எதுவும் இல்லாமல் இருந்தது. இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் புதுசாக தொட்டியெல்லாம் கட்டி ஜேஜேஎம்ங்கிற திட்டத்து மூலமாக வீடு வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் லைன் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ தண்ணி இல்லாத வீடுங்கிறது எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்குதா? ரெண்டுமே வருதுங்க, தண்ணி பிரச்சனைங்கிறது இல்லை. கரண்ட்டு வசதிகள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. தெரு விளக்குகள் கரெக்டாக இருக்குது. ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னு சொன்னால் கூட டக்குன்னு வந்து அந்த சமயத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் தலைவருக்கு வந்து ஊராட்சியினுடைய சிறந்த ஊராட்சி தலைவர் தலைவி அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு வந்து அரசு வந்து பரிசீலனையில் உள்ளதாக ஒரு தகவல் இருக்குது. இது உங்கள் ஊர் மக்கள் எந்த அளவுக்கு பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறீங்க? எங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டா எங்களை அதை விட வேறு சந்தோஷம் எதுவும் இல்லை. ஊராட்சியில் தலைவர் துணைத் தலைவர் 2 பேருமே நல்லா கரெக்டாக எல்லா பணிகளும் கரெக்டாக செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து அரசு வந்து சிறந்த தலைவர் துணைத் தலைவர் விருது கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க 2 பேரும் வந்ததுக்கப்புறம் இந்த ஊரில் 1.5 வருஷமாக நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் ஒன்றுன்னா கரெக்டாக வந்து செய்கிறாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு வேலைக்குன்னா போய் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களே முன் வந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. அதனால எங்கள் தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் சிறந்த தலைவர் துணைத் தலைவர் விருது கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம் நாங்கள் எல்லாருமே. ஏன்னு கேட்டாங்க, பார்த்தோம்னா இந்த ஆண்டு காலமாக இந்த ஊரில் ஏதோ கடைசியில் முடியாத ஏதாச்சும் ஊனியில் பார்த்து இப்படின்னு தள்ளி விட்டாங்கன்னா மட்டும்தான் இங்கே வேலை நடக்குங்க. இங்கேருந்து இப்போ கேட்டு வாங்கி செய்யறதுக்கு இது வரைக்கும் யாரும் பண்ணலைங்க. அதனால எதுவுமே சரியில்லைங்க. இப்போ தான் அதுவும் இந்த தளபதி ஆட்சியில் இந்த 1 வருஷத்துல தான் நான் நிறைய பண்ண முடியுதுங்க. முதல்ல வந்து எவ்வளவு நீர்த்தேக்க தொட்டி இருந்தது, இப்போ எவ்வளவு இருக்குது, புதுசாக எவ்வளோ கட்டி இருக்கிறீங்க? முதல்ல வந்து 2 நீர் டேங்க் தொட்டிங்க. அது ரொம்ப ஒன்று டமாலிஸ் பண்ண போகிறாங்க இனிமேல் தானுங்க. இது வரைக்கும் இது கட்டட வேலை நடந்துட்டு இருந்ததுனால அது வந்து இது வரைக்கும் உடைக்கலைங்க. இனி ஒரு அடுத்த வாரத்தில் உடைச்சிடுவாங்க. இப்போதைக்கு வந்து வெள்ளாளத்தில் 3 தொட்டிங்க, மேல்நிலை தொட்டி, சம்ப் ஒன்று இங்கே வெள்ளாளத்தில் கட்டி வைக்கிறேங்க, ஜேஜேஎம் இல்லைங்க. அப்புறம் வாட்டர் போர்டு மூலிமா பெரியார் நகர் பகுதியில் ஒரு தொட்டி கட்டி வைக்கிறேங்க. தொப்பம்பட்டி பகுதியில் வந்து 1 லட்சம் லிட்டர் கொள்ள அளவு கொண்ட மேல்நிலை தொட்டி கட்டிக்கிறேன். நீங்கள் ஒரு மிகப்பெரிய சாதனை செய்ததாக சொல்கிறாங்க. பக்கத்து ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்து நீங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு புதுசாக வந்து மோட்டரெலாம் பழுது பார்த்து பைப் லைன் மூலிமா வந்து தண்ணீர் கொண்டு வந்து இங்கே தண்ணீர் பஞ்சம் இல்லாத அளவுக்கு பண்ணிக்கிறத சொன்னாங்க. அந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது? தொப்பம்பட்டி பகுதியில் வந்து அடிப்பைப் போட்டிருந்தாங்க ஃபஸ்ட்டுங்க, அந்த மக்கள் எடுக்கணும். இப்போ ரோடு விரிவாக்கம் பண்ணதுனாலங்க மக்கள் வந்து அந்த ஹைவேஸில் போக முடியாத காரணத்தினால அதுக்கு புதுசாக சர்வீஸ் வாங்கிங்க, புது மோட்டர் வாங்கி இப்போ போட்டு அங்கே தொப்பம்பட்டியில் வந்து தண்ணி பிரச்சனையே இனிமேல் இருக்காதுங்கிற அளவுக்கு 2 போருங்க, ஒரு கிணத்துலேருந்து தண்ணி போகிறதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேங்க. அப்புறம் இப்போ ரெகுலராக வந்து தண்ணி ஆலியாத்துலேருந்து தண்ணி வராட்டிங்க கூடங்க இப்போ இந்த தண்ணி மக்களுக்கு போதுமான அளவு ரெடி பண்ணி கொடுத்துருக்குங்க. அது எவ்வளோ செலவாச்சு அந்த தண்ணி கொண்டு வரது, பைப் லைன் கொண்டு வர? தண்ணி கொண்டு வரதுக்கு பைப் லைன்னு பார்த்தா ஜேஜேஎம்ல போட்டுங்க. இதுக்கு வந்து 2 லட்சம் ரூபா ஆச்சுங்க. இருக்குங்க சர்வீஸுக்கு வந்து ஒரு 18,000 ரூபாய் ஆச்சுங்க. அது இல்லாமல் மற்றபடி நம்ம போருக்கு 1,90,000 ரூபா ஆச்சு. சம்பு மோட்ரு இதெல்லாம் இருக்கு. மேடம் இப்போ இங்கே வந்து எவ்வளோ வார்டுகள் இருக்குது மேடம்? 9 வார்டு இருக்குங்க. 9 வார்டு கவுன்சிலரும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தர்றாங்க? எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு, இல்லாட்டி எங்களால் இவ்வளோ சாதிக்க முடியாது. கவுன்சிலருடைய ஒத்துழைப்பு வந்து இங்கே நல்லாவே இருக்குங்க. எல்லாரும் நல்லா சப்போர்ட்டு, கூப்பிட்ட நேரத்துக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க, நல்ல சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இல்லாட்டி இவ்வளோ ஒர்க் எங்களால் செய்ய முடியும். இந்த ஊராட்சி பொறுத்த வரைக்கும் தலைவர் துணைத் தலைவர் 2 பேரும் போட்டியின்றி தேர்ந்தெடுப்பது தான் சொன்னாங்க. அது அந்த ஒரு நிலைக்கு எப்படி கொண்டு வந்தீங்க? உங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு வளர்ச்சி? தலைவருங்கிறது வந்து இவருக்கு நார்மலாக ஜெயிச்சதானுங்க. துணைத் தலைவருக்கு வந்து அனைவருமே எப்படி சொல்கிறதுங்க, நாம் பண்ணணும் ஒரு நம்பிக்கையில் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சுக்கிறாங்க, மக்கள் நம்பிக்கை வச்சுக்கிறாங்க, வார்டு நம்பரும் நம்பிக்கை வச்சுக்கிறாங்க. இப்பவும் ஒரு இடத்துல ஒன்று நம்ம இங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணால் போதுங்க, அடுத்த நிமிஷம் அங்கே நிற்பாங்க, பார்ப்பாங்க. வெள்ளாளர்களுக்கு மக்கள் ஓட்டு மட்டும் கேட்குறீங்களா? மொத்த மக்கள் தொகை 4150.
4500 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நீங்கள் ஒவ்வொரு வீதியிலையுமே ரோடு, அதாவது கல் பதிச்ச ரோடு, காங்கிரீட் ரோடுமா போட்டுட்டதா சொன்னாங்க. ஆமாம். அது எவ்வளோ லட்சத்துக்கு செலவு பண்ணி போட்டீங்க? மொத்தம் எவ்வளோ செலவாகிருக்கு? இப்போ மட்டும் காங்கிரீட் ரோடு நீங்கள் பொறுப்பேற்றதுக்கப்புறம் இப்போ வந்து 40 லட்சம் ரூபாய்க்கு ரோடு மட்டும் பண்ணிக்கிறேங்க. இப்போ வடிகால் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்சம் ரூபாய் பண்ணியிருக்காங்க. வடிகால் பண்ணியிருக்கு. ஆமாம். எல்லா பஞ்சாயத்து நிதிங்க, என்ஆர்ஜிஎஸ், 14 ஃபைனான்ஸு, 15 ஃபைனான்ஸு எல்லாத்தையுமே சேர்த்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வாட்டர் வைக்குங்க, லைட்டு மாட்டிக்கிறேங்க பெரிய நகர் பகுதியில். இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ரோடு சைடெல்லாம் லைட் மாட்டுறதுக்கு, வீட்டில் மாட்டுறதுக்கெல்லாம் பணி ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு எவ்வளோ லட்சங்கள் மதிப்பீடு போட்டுருக்குறாங்க? இப்போ வந்து 5 லட்சம் ரூபா மதிப்பீட்டில் வந்துங்க வெள்ளாளபாளையம், பெரியார் நகர், ஆலாம்பாளையம் பிரிவுங்க, தொப்பம்பட்டி, சின்ன தொப்பம்பட்டி, சுந்தரேஸ்வரர் நகர், இந்த மாதிரி பகுதிகளுக்குள்ள 5,50,000 முதலீட்டில் இதில் வந்துங்க எல்லாத்துலேயுமே வந்து வீதி லைட்டுக்கு போகிறதுக்கு பணி ரெடி ஆகிட்டு இருக்குது. எல்லாம் ரெடிங்க. அந்த ஜிபியில் ஆள் பற்றாக்குறை அப்படிங்கிறதுல பணி நடக்காமல் இருக்குது. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் வந்து மக்கள் குறைதீர்க்கும் நாள் அது மாதிரி ஒரு நடத்துவாங்க இல்லைங்களா, கிராம சபை கூட்டம்? ஆமாம். அந்த மாதிரி நம்ம ஊராட்சியில் எப்போ நடத்துகிறீங்க? எல்லா கிராம சபை கூட்டம் நடத்துகிறீங்க. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக வந்து மக்களுடைய குறை பஞ்சாயத்து நீங்க தான் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மக்கள் ஒத்துழைப்பு நல்லா இருக்குங்க. நாங்கள் எதாவது பண்ணுங்க.